ராத்திரியில் உச்ச பண்டிகை காலத்தில் மெல்பர்னில் ஆஸ்திரேலியாவில் வெத்தலை ஓணுன்னா நீங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கடையில் இந்தியன் மார்க்கெட்டில் இந்தியன் சொல்ல சொல்லி வைக்கணும். இப்போது பை சான்ஸ் எங்களுக்கு வெஜிடபிள் மார்க்கெட்டில் கிடச்சிது, அதனால் அது ஸ்டெம்மோடு கிடச்சிது, வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை இப்போது நான் நெட்டு வளர்க்கலான ஐடியா பண்ணியிருக்கேன். அதை நடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி எப்படி நடுறான்னு. இது வெத்தலை செடி, எங்களுக்கு ஸ்டெம்மோடு கிடச்சிது. மெல்பர்னில் வெத்தலை எங்களுக்கு ரொம்ப காஸ்ட்லி, ரொம்ப கிடைக்கிறதும் கஷ்டம். இந்த வெத்தலை ஸ்டெம்மெல்லாம் தண்ணியில் போட்டு தண்ணியில் குரோ பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இதுலேருந்து சில வெத்தலையெல்லாம் எக்ஸ்ட்ராவெல்லாம் எடுத்துட்டேன், எடுத்தால் தான் அது சரியாக குரோ ஆகும். என்ன இல்லைன்னா அந்த எனர்ஜிலாம் வெத்தலைக்கு போகும். இப்போது இதை தண்ணியில் போட போகிறேன், தண்ணியில் போட போகிறேன். தண்ணியில் போடுறதுக்கு முன்னாடி இந்த அடியில் கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு, இதெல்லாம் கட் பண்ணி ட்ரிம் பண்ணிவிட்டு தண்ணியில் போடுவேன். இப்படி ட்ரிம் பண்ணிடணும். இந்த பாட்டிலில் தண்ணி குத்தி அதில் இதை போட்டு வச்சுடுவேன். ஸ்டெம்மோடு போட்டால் கொஞ்ச நாள் கழித்து அது வேர் வரும். வேர் வந்த உடனே இது வைக்கன் ட்ரான்ஸ்ஃபர் டு சம்மதர் பாட்டில், வேறு பாட்டில் மட்டு போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி பிடிக்க போகிறேன். இப்போ தண்ணி போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒவ்வொரு செடியாக நான் போட போகிறேன். இந்த செலோ டேப்பு பேப்பர் எதுக்கு போட்டிருக்கேன்னா ஸ்ட்ரெயிட்டாக நிற்கிறதுக்காக போட்டிருக்கேன். இது போட்டு இதே சன்லைட் வர இடத்துல விண்டோ பக்கத்தில் கிச்சனில் வச்சுட்டா அது வரும். ஃபுல் சன் தேவையில்லை, குரோ ஆனப்புறம் அப்புறம் இது ஆஃப் ஸ்டேட்ல தான் வரும், ஃபுல் சன் தேவையில்லை. அதனால் இப்போது சன் இருக்கிற இடத்துல வைக்கிறேன். இப்போது இந்த பாக்கி இருக்கிறத மண்ணில் ரீபாட் பண்ணி போகிறப்போ வச்சே காமிக்கிறேன். இந்த பிளாஸ்டிக் ஷீட்டை போட்டிருக்கேன் மேலே, எதுக்குன்னு கேட்டால் இது ஸ்டெம் ஸ்ட்ரெயிட்டாக நிற்கிறதுக்காக. இன்னொன்று நிறைய ஹோல் போட்டிருக்கேன், இங்கே ரெண்டு மூணு ஹோல், காற்றும் போகும். அது ரப்பர் ஷீ, இது பிளாஸ்டிக் ஷீட்டு ஸ்ட்ரெயிட் அனுக்கிறதுக்காக ரப்பர் பேண்டு போட்டு டைட் பண்ணி வச்சுருக்கேன்.